வணக்கம், பிரேமாஸ் கிச்சன். இன்னைக்கு நான் சிக்கன் 65 செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானது ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், கலர் வரும். கொஞ்சம் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து கரம் மசாலா, இது சீரகத்தூள். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா விட்டுருங்க, கொஞ்சம் முறுமுறுன்னு இருக்கும். சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டுட்டோம். தயிர் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் தான் எடுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், சிக்கன் அளவு பொறுத்து போட்டுக்கோங்க. சால்ட் தேவையான அளவு. முட்டை வெறும் வெள்ளை மட்டும் போடுங்க. மஞ்சள் வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இது மாதிரி கலந்துட்டு ஊற வச்சுருங்க. ஒரு 1/2 hour ஊறணும். இது நான் 1/4 கிலோவுக்கு அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் வச்சுருக்கீங்க அதுக்கேற்ற மாதிரி அளவு நீங்கள் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன் கலருக்காக. நீங்கள் கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். இது ஊறட்டும். ஊறினோன்னு பொரிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. 1/2 hour ஊறியாச்சு. இப்போ பொரிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சிக்கன் 65 எடுத்துடலாம். அதே மாதிரி இதையும் போட்டுக்கலாம். சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நீங்களும் உங்க வீட்டில் செய்து பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பிரேமாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.